ஒரு காலத்தில் பசுமையான ஒரு கிராமம் இருந்தது. அந்த கிராமம் முழுவதும் பச்சை மரங்கள், பூந்தோட்டங்கள், ஓடிப்பாயும் பசுமை நதிகள். அந்த காட்டின் நடுவே ஒரு பெரிய மரம் நிமிர்ந்து கொண்டிருந்தது. அது சாதாரண மரம் இல்லை, அது பேசும் மரம், மனமுள்ள மரம். அது மனிதர்களிடம் பேசும். ஆனால் ஒரு ரகசியம் இருந்தது. அன்பாகவும் மரியாதையாகவும் பேசும் ஒருவரிடம் மட்டுமே அது பதிலளிக்கும், வேறு யாரிடம் பேசாது. கிராமத்தார் அந்த மரம் பற்றி பல கதைகள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அந்த மரத்திடம் அன்பாக பேசினா அது ஆசைகளை நிறைவேற்றிடும் என்று பெரியவர்கள் கூறுவார்கள். குழந்தைகள் அந்த மரத்தோடு நட்பாக இருக்க வேண்டும் என்று கனவு காண்பார்கள். ஒரு நாள் காலை ஒரு சிறிய குழந்தை மஞ்சு மலர்களுடன் ஓடி வந்து மரத்தின் கீழே நின்றாள். அவள் கைகளில் மலர்களை பிடித்துக் கொண்டு மரத்தை பார்த்து மென்மையாக பேசினாள். அழகான மரமே, உன் பசுமை என்ன பிரமாதம். நாங்கள் உன் நிழலில் சிரிக்கிறோம், விளையாடுகிறோம். நன்றி மரமே. மெதுவாக உருக்கியது. அதன் இலைகள் இசை போல் இசைத்தன. பிறகு மென்மையான குரலில் மரம் பேசத் தொடங்கியது. அன்பு குழந்தையே, உன் வார்த்தைகள் என் இதயத்தை தொட்டன. சொல், உன் ஒரு ஆசையை நிறைவேற்றட்டுமா? மஞ்சுவின் கண்கள் பிரகாசித்தன. அவள் சின்ன சிந்தனையுடன் கூறினாள், மரம், இந்த காட்டில் எல்லா பறவைகளுக்கும் அழகான வீடுகள் கிடைக்க வேண்டும். அவை மகிழ்ச்சியாக வாழட்டும். மரம் ஆச்சரியப்பட்டு பார்த்தது. இவ்வளவு சுயநலமில்லாத ஆசை. உடனே அதன் கிளைகள் பறந்தன, புதிய இலைகள் பிறந்தன, நிறைய கூம்புகள் உருவானது. அத்தனை பறவைகளும் கூட்டு போல் வந்து அந்த மரத்தில் வீடு கொண்டு வாழ ஆரம்பித்தன. நன்றுவும் பறவைகளோடும் ஒட்டி நகைத்தாள். அடுத்த நாளில் ஒரு விறகு தொழிலாளி மரத்தை பார்த்து நெருங்கினார். அவர் மரத்தை அடிக்கடி வெட்ட நினைத்திருந்தார். அவர் கத்தினார், ஏய் மரமே, உடனே என்னுடைய வீட்டிற்காக மரக்கட்டைகள் கொடு. இல்லை எனில் உன்னை வெட்டி வீழ்த்தி விடுவேன். மரம் அமைதியாக இருந்தது. அது பேசவில்லை. அது ஒரு சமயம் இலையை கூட அசைக்கவில்லை. விறகு தொழிலாளி கோபத்தில் புறப்பட்டார். அவர் ஆசை நிறைவேறவில்லை. ஏனென்றால் மரம் மட்டும் அல்ல, இயற்கையே அன்பையும் மரியாதையையும் விரும்புகிறது. பிறகு சில நாட்களுக்கு பிறகு 2 சிறிய சகோதரிகள் சில்வி மற்றும் சிந்து மரத்தை பார்ப்பதற்காக வந்தார்கள். அவர்கள் இருவரும் மரத்தின் முன் அமர்ந்து மென்மையான குரலில் பாடினார்கள். பசுமை மரமே, அன்பின் நிழல் தரும் மரமே, உன் கிளைகளில் பறவைகள் பாடும். உன் கீழே நாங்கள் சிரிக்கிறோம். அந்த பாடலை கேட்ட மரம் மிகவும் மகிழ்ந்தது. இது மரத்திற்கு கிடைத்த மிக அழகான பரிசு. மரம் மெதுவாக பேசினது, சிறிய தோழர்களே, உங்களின் சிரிப்பும் பாடலும் என் இதயத்தை மகிழ்ச்சியட செய்தது. சொல்லுங்கள் என்ன ஆசை. சில்வி மற்றும் சிந்து ஒரே குரலில் சொன்னார்கள், இந்த காட்டை எப்போதும் பசுமையாக வைத்திருக்கட்டும். மரம் நிமிர்ந்தது. அதன் மேல் ஒவ்வொரு கிளையிலும் புதிய பூங்காற்று வீசியது. காடு மேலும் பசுமையாக மாறியது. கிராமம் முழுவதும் மக்கள் மரம் மீது மிக்க அன்பும் மரியாதையும் காட்டினர். அவர்கள் மரங்களை நட்டனர், நதிகளை தூய்மையாக வைத்தனர், பறவைகளை பாதுகாத்தனர்.